ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோ என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப்பிங் ஹால் தான். ஒரு விமென்ஸ் டே அப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து பர்பிள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து இன்றைக்கி நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அந்த என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன், எவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வாங்கினேன்றதெல்லாம் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? அண்ட் இப்போ தான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என்னோடய நேம் வந்து திவ்யா பாரதி. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் vlogs, எஜுகேஷனல் ரிலேட்டட் வீடியோஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கண்டென்ட் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுமா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் ஈஸியாக உள்ளே போய் பார்க்கலாம், ஓகேவா? நம்ம ஃபர்தராக டிலே பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நீட்டாக வந்து பேக் பண்ணி வந்துருந்துச்சு. ஸோ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன நல்லா இருக்குன்றதை பார்க்கலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு கவரில் ஏர் ஃபில் பண்ணி மேலே வச்சுருந்தாங்க. அது உண்மையாலே ரொம்ப நல்ல விஷயம். பிகாஸ் பார்த்திங்கன்னா வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் வரும் இல்லையா? அண்ட் வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பபிள் ட்ராப் பண்ணி வந்துருந்துச்சு. ஸோ உண்மையாலே அது ரொம்ப நல்ல விஷயம். அதையும் நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்பிளில் வந்து ஒரு கார்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி நான் கரெக்டாக விமென்ஸ் டே ஓட வீக்கில் வந்து நான் வந்து ஆஃபர் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணேன். விமென்ஸ் டே வீக்குன்னு சொல்லிட்டு ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ வாங்கினனால எனக்கு விமென்ஸ் டேக்கு கார்டும் வந்துருந்துச்சு. இந்த கார்டில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குறதுல 5% வந்து என்ஜிஓஸ்க்கு போகுது. லைக் மஜ்லிஸ் அண்ட் பரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து வயலன்ஸ் ரேப்க்கு அகெயின்ஸ்டாக வந்து போராடுறவங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நம்ம கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து இது ஒரு உண்மையாலே ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ குயிக்காக வந்து நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோன்றதை பார்க்கலாம், அண்ட் என்னென்ன ரேட்டுன்றதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, குட் வைப்ஸ்லேருந்து ஆக்டிவேட்டட் சார்கோல் ஃபேஸ் வாஷ் தான். இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 205 rupees வந்து எம்ஆர்பி. பட் வந்து நான் வாங்கின ப்ரைஸ் வந்து 154 நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா மேலே. இது பார்த்திங்கன்னா விமென்ஸ் டே ஆஃபர்ன்றனால ரொம்பவே கம்மியாக எனக்கு வந்து அப்போ கிடச்சிது. நீங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் போடுறாங்க, ஃபெஸ்டிவல் டைம்ஸில் கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாவோட ஆலோவேரா ஜெல் தான். இது வந்து பியூர் விட்டமின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஃப்ளேவர். நான் நார்மல் ஃப்ளேவர் தான் எப்பயுமே வாங்குவேன். பட் லெமன் ஃப்ளேவர் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு வாங்கினேன். ரிசல்ட் வந்து சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு டார்க் சர்க்கிள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 400 rupees போட்டிருக்கு இல்லையா எம்ஆர்பி. இதை நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 259 rupees. நான் வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோன்னா அரோமா மேஜிக்கில் இருந்து ப்ளம் பிளாசம் பாடி வாஷ் தான். இது பார்த்திங்கன்னா 3 in 1. இதை நீங்கள் பாடிக்கு யூஸ் பண்ணலாம், ஹேருக்கு யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஹேருக்கு நீங்கள் ஷாம்பு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் 220 ml வந்து இது போட்டிருந்தாங்க. சீரியஸாக வந்து இது உங்களுக்கு 2 months கிட்ட வரும். என்ன கேட்டால் சோப்பை விட பாடி வாஷ் பெட்டர்ன்னு சொல்வேன். நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 205. நான் வாங்கினது வந்து 164 rupeesக்கு வந்து வாங்கினேன். செம டீல் இல்லையா? கரெக்டாக விமென்ஸ் டே அன்றைக்கி வாங்கினால நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருந்துச்சா. ஸோ வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் டைமில் ரொம்ப கம்மியாக போடுவாங்க. ஸோ அப்போ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு வந்து நிறைய மணி சேவ் பண்ண முடியும். அண்ட் நான் வாங்கினது பார்த்திங்கன்னா 3 ப்ராடக்ட். ஒன்று வந்து ஆலோவேரா ஜெல், பாடி வாஷ் அண்ட் ஃபேஸ் வாஷ். ஸோ இதுக்கு அடிஷ்னலாக எனக்கு என்ன வந்துருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா அந்த ஆலோவேரா ஜெல் 259 rupeesக்கு வாங்கினேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து ஒரு சாம்பிள் கிஃப்ட், ஒரு ஃப்ரீ கிஃப்ட் அமைச்சிருந்தாங்க வாவ்லேருந்து. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு, ஆனியன் ஷாம்பு. அண்ட் இன்னொன்று வந்து விட்டமின் சி ஃபேஸ் வாஷ். அது வந்து உங்களுக்கு ஒரு 2-3 days, ஒரு 1 week வரும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அண்ட் வந்து 24 karat கோல்டு ப்ரைமர்னு சொல்லிட்டு ஒரு குட்டி 2 ரூபா பேக்கெட் மாதிரி ஒன்று அமைச்சிருந்தாங்க. அது நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணல, ஏன்னா அது சொல்கிறதுக்கு வர்த்து இல்லை. ஸோ அதனால் நான் வந்து மென்ஷன் பண்ணலை. ஓவராலாக பார்த்திங்கன்னா நான் வந்து பேசிக்கான நான் பொருள் வாங்கினதுக்கு வந்து நான் நிறைய மணி நான் சேவ் பண்ணியிருக்கேன். எனக்கு டோட்டலாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் போடுற டைமில் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஷார்ட்டாக இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அன்டில் தென் டாட்டா, பை பை ஃப்ரம் டிபி.